ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இது நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதே பாஷாத்தேஷ தாரிணி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே படிங்க மாதாஜி. யார்கிட்ட இருக்கோ எடுத்து படிங்க பகவத்கீதை. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. அர்ஜுன உவாச்ச சந்நியாச மகாபாஹோ தத்துவம் இச்சாமி வேதிதம் தியாகஸ்ய ச ஹ்ருஷிகேஷ ப்ரிதக் கேசி நிஷுதான. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யார் பேசுறது? அர்ஜுனன் பேசுறார் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன கேள்வி என்ன மாதிரி அர்ஜுனன் வந்து அட்ரஸ் பண்றாருன்னு பாருங்க. கேஷி நிசூதான அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையும் ரிஷிகேஷ் என்ற வார்த்தையும் யூஸ் பண்ணியிருக்கார். ஓகே, நமக்கு தெரியும் ரிஷிகேஷான்னு என்ன அர்த்தம்? புலன்களின் அதிபதி, மாஸ்டர் ஆஃப் த சென்சஸ் இல்லையா? அதனாலதான் வந்து கிருஷ்ணரை வந்து ரிஷிகேஷான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகே, அதுக்கடுத்து கேசி என்ற அசுரன் அழிச்சதுனால கேசி நிசூதனன்ற பெயர் வந்து கிருஷ்ணருக்கு இருக்கு. ரெண்டு பெயர் தெரிஞ்சுக்கிறோம். ஒண்ணு ரிஷிகேஷா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கேசி நிசூதனா. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. வந்து பாத்தீங்கன்னா துறவரத்தின் முழுமை. ஓகே, the perfect of renunciation, conclusion, மோட்ச சந்நியாச யோகா. அதான் இந்த அத்தியாயத்தோட தலைப்பு. ஓகே, சோ இந்த ஃபர்ஸ்ட் மறுபடியும் இந்த இடத்துல வந்து பேசுறாரு பாருங்க. இந்த பிக்ல பார்த்தோம்னே தெரிஞ்சுக்கலாம். நம்ம கேசி அசுரன் வந்து பாத்தீங்கன்னா குதிரை வடிவத்துல வருவார். இந்த பிரஜவாசிகள் கிருஷ்ணரை கொல்லணும்ன்றது கம்சனால ஏவப்பட்டவர். அவரை வந்து கொன்னுடுறார். யாரு? நம்மளுடைய கிருஷ்ணர் இல்லையா? கொன்னுட்டு அந்த கையை எடுத்துட்டு போய் யமுனா நதி கரையில வந்து கழுவார். ஓகேவா? அந்த குதிரை வந்து பாத்தீங்கன்னா வாயை பிளந்துட்டு வரும் இவரை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள இவர் கை விடுவார் வாய்க்குள்ள. அந்த கை வந்து பாத்தீங்கன்னா அஷ்ட சித்திகளை பெற்றவர் தான் கிருஷ்ணர் இல்லையா? லகிமா மகிமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த கை வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும், பெருசாகும். ஸோ அந்த குதிரையினால மூச்சு விட முடியாம உயிரை விட்டுடும். அப்ப அந்த கை கழுவுன இடம் வந்து பாத்தீங்கன்னா கேசி கார்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேசி விசேஷம். யார் அங்க போயிட்டோ அவங்களுக்கு நற்கதி அடையும். யார் அங்க உட்கார்ந்துட்டு நாம பண்றாங்களோ அவங்க வந்து உயர்ந்த
லட்சியத்தை அடைவாங்க. யார் அங்க பிண்ட பிரதான மூதாதையர்களுக்கு கொடுக்குறாங்க, கயாவுல கொடுத்த பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பு இருக்கு. ஓகேங்களா? அதுதான் கேசி என்ற அசுரனுடைய கேசி வதம் பண்ணதுனால மகிமை அந்த இடம். அப்புறம் இங்க வந்து கேள்வி என்னன்னு மாதாஜி இந்த பாத்தீங்கன்னா, கேசி காட்டு எங்க இருக்கு தியாகம் மாதாஜி? மற்றும் சந்நியாசத்தின் இந்த விருந்தாவனத்துல இருக்கு பிரபு. ஓகே மாதாஜி, ஓகே, சாரி. விருந்தாவனத்துல யமுனை நதிக்கரையில ஒரு இடம். ஓகே. ஓகேங்களா? சோ நீங்க முடிஞ்சா ஒரு முறை விருந்தாவனத்துக்கு போகணும். அதுவும் விசேஷமா இந்த கார்த்திகை போலாம், மாசத்துல வந்து நீங்க போனோம்னு வச்சுக்கோங்களேன். ட்ரிப் பிளான் பண்ணுங்க, நம்மளாம் சேர்ந்து போகலாம். டெம்பிள்ல போடுவாங்க பிரபு. டெம்பிள்ல இப்ப ஓகே வந்து மாதாஜி. அயோத்தியா போட்டிருக்காங்க. அந்த அப்படியா? டீட்டெயில்ஸ் ஓகே. கமலா மாதாஜி நீங்க ஷேர் பண்ணுங்க மாதாஜி நம்ம குரூப்ல. மெயின் குரூப்ல இருந்து இங்க ஷேர் பண்ணுங்க மாதாஜி. யாத்ரா டீட்டெயில்ஸ் எல்லாம். ஹரே கிருஷ்ணா. சோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க வந்து என்ன கேள்வி கேட்கறதுன்னு பாருங்க. 2 வார்த்தை அப்சர்வ் தியாகம் என்ன கேட்கிறார், சந்நியாசம் என்னன்னு கேட்கிறார். ஓகேவா? சோ இதை வந்து நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். தியாகம்னா என்ன, சந்நியாசம் என்னன்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. சோ தியாகம்னா என்ன, யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே தியாகம்னா அந்த கிருஷ்ணா. அட்டாச்மெண்ட் விட்டுறணும் எல்லாத்தையும். பற்றுதல் அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கும். விட்டுறணும். கரெக்ட். ம். கரெக்ட் பிரபு. எல்லாத்தையும் விட்டுறணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சந்நியாசம்னா என்ன, சந்நியாச வாழ்க்கையை சன்னியாசங்கிறத வந்து துறவரம் பூண்டு போயிடுறது. கரெக்ட் பிரபு. சோ நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. தியாகம்னா வந்து ஒரு செயலை செஞ்சா அதுக்கு வந்து பலன் வரும் இல்லையா, அந்த பலனை துறக்கிறது தான் வந்து சந்நியாஸ் தியாகம். ஓகேவா? சந்நியாசன்ற வாழ்க்கையில இந்த சோசியல் ஆர்டர் நம்ம வர்ணாசிரம சங்கைகளை பார்த்தோம் பாருங்க. வாழ்க்கையில வந்து கடவுளுக்கோசம் அர்ப்பணிக்கிறது. இந்த பௌதீக வாழ்க்கையை திறந்துட்டு கிருஷ்ணருக்கோசம் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறது தான் வந்து சந்நியாசம். இந்த வார்த்தையை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா மோக்ஷ சந்நியாச யோகா. இது பகவத்கீதையில இதுவரை என்ன பேசினாரோ இங்க வந்து புதுசா எதுவும் பேச மாட்டாரு. ஏற்கனவே பண்ணதை வந்து இங்க சம்மரைஸ் பண்றாரு. ஓகேங்களா? சோ ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம லாஸ்ட் அத்தியாயத்துல பார்த்தோம், எந்த செயலை தொடங்கும் போது நம்ம என்ன பண்ணணும், ஓம் தத் சத்துன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இல்லையா? சோ இதெல்லாம் வேதங்களை வந்து சொல்லி இருக்கிறது. மாதாஜி இல்லையேன்னா நீங்க பிரபு யாராவது படிங்க. काम्यानां कर्मणां न्यासं सन्न्यासं तवयो विदुः सर्वकर्मफलत्यागं राहुत्यागं विचक्षणाः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க வந்து புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் வந்து அர்ஜுனன் கேள்வி கேட்டார் இல்லையா, அதுக்கு வந்து பதில் சொல்றார். ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. சோ ஆசைகளோட சில செயல்களை செய்யறோம் பாருங்க, அந்த ஆசைகளை திறந்துட்டு செய்யறது வந்து பாத்தீங்கன்னா சந்நியாசம். ஜட ஆசைகளை துறக்கிறது சந்நியாசம் சொல்றாரு. மேலும் எல்லா செயல்களின் பலனை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்களால் அழைக்கின்றன. இப்ப பாருங்க, நான் சொல்றேன்னு சொல்லல, சான்றோர்கள் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, அறிஞர்கள் வந்து தியாகத்தை இப்படி டிஃபைன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மெசேஜ் எடுத்துக்கணும்னா நம்மளும் எல்லா செயல்களை செய்யறோம், கிருஷ்ணரை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களா அதை வந்து நம்ம பார்த்துட்டு நம்ம செய்யறோம். அதுதான் வந்து உண்மையான தியாகம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ओके மாதாஜி. धर्म प्राहुर्मनीषिणः यज्ञदान तप कर्म न त्याज्यम् इति चापरे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று அறிஞர்கள் அறிவிக்கின்றன. இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவம் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுகள் கூறுகின்றன. இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்த நிலையில இருந்தாலும் யாகம், தானம், தவம் வந்து நம்ம செய்யணும். இது உடல் அளவு, மன அளவு, வார்த்தை அளவுல வந்து நம்ம இதை ஃபாலோ பண்ணணும். நம்ம பக்தியில வந்துட்டோம், நம்ம வந்து நான் ஜபம் பண்றேன்ப்பா, ஜபம் பண்ண எல்லாமே வருதுன்னா கரெக்ட், உண்மைதான். ஆனா கிருஷ்ணரே என்ன சொல்லியிருக்காரு,
சன்னியாசிகள் கூட இதை திறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு நம்ம எல்லாம் என்ன தூய பக்தர்கள் கூட பாத்தீங்கன்னா இதை வந்து செய்யறாங்க. யாகம் தானம் தவம் வந்து செய்யறாங்க. ஸோ நம்மளும் வந்து இதை கையை விடக்கூடாது. சரி, ஏன் இதை அவ்வளோ இன்சிஸ்ட் பண்றாங்கன்னா இதை செய்யறதுனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு காசு நம்ம கையில இருக்கு, ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு அவ்வளோ சீக்கிரமா மனசு வராது. பட் அந்த தானம் பண்ணும்போது என்ன ஆகுது, அந்த மனப்பக்குவம் வருது. அதுக்கோசம் தான் அவர் சொல்றார். நம்மளை பக்குவப்படுத்தி வாழ்றதுக்கோசம் தான் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றாரு கிருஷ்ணர். ஓகேவா? ஸோ இதை பண்ணும்போது என்ன ஆகுது, நமக்கு பற்றற்ற நிலை வருது இல்லையா? ஸோ நம்ம பொருளை நம்ம சம்பாரிச்சதை ஒருத்தர் கொடுக்கும்போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக கொடுக்க முடியாது. அங்கே மனம் வந்து பக்குவம் அடையுது இல்லையா? அந்த பக்குவம் இருந்தாதான் நாள்பட என்ன ஆகும், இந்த குடும்பம் மேலேயும் பந்தத்து மேலேயும் பௌதிக விஷயத்து மேலேயும் வந்து நம்ம பற்றுதல் வைக்காம இருக்க முடியும். இதுக்கு வந்துதான் நம்மள ட்ரெயின் பண்றாரு பிரபுபாத. பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றாரு. பிளஸ் மினிமம் 16 மாலைகள் பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஏகாதசி விரதம் இருங்கன்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு நம்ம வீட்டுல அரிசி பருப்பு இல்லாம இருக்குதா? இல்ல, எல்லாமே இருக்குது. பட் ஏன் வந்து நம்ம அதை சாப்பிடக்கூடாது? அது சாப்பிட்டா பாவம்ன்றது தெரியுது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அளவுக்கு கூடுதலா ஜபம் பண்ண முடியுமோ, பகவத்கீதை பாகவதம் படிக்க முடியுமோ அதை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்மள வந்து வித்ட்ரா பண்றோம். நம்ம புலன்களை வந்து பௌதீக செயல்களை இருந்து விலக்கிட்டு நம்ம முழுமையா பக்தியில வந்து ஈடுபடுத்துறோம். ஸோ அந்த பக்குவம் எல்லாம் வேணும் இல்லையா? அந்த பக்குவம் இருந்தாதான் வந்து அவனால பக்தியில வந்து முன்னேற முடியும். ஓகே. ஸோ புலன் கட்டுப்பாடு எல்லா விஷயங்களும் தான் இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறமா இந்த இடத்துல முக்கியமா பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா வேதங்களை சொல்லி இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, மிருக வதம் பண்ணுவாங்க. யக்ன தான தப இல்லையா? சோ அது வந்து என்ன ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, மாம்சம் சாப்பிடணுன்ற ஒரு தன்னுடைய புலன் சுவைக்கோசம் என்ன பண்ணுவாங்க, நாங்க வந்து கடா வெட்டுறோம் அப்படி பண்றோம்னு சொல்லிட்டு கடவுள் பெயர்ல இதெல்லாம் செய்வாங்க இல்லையா? ஆனா ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அது வந்து ரெக்கமெண்டட் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா யக்னங்கள்லாம் பண்ணி மிருகத்தை வந்து அதுல வந்து போட்டாங்க. அது எதுக்கு வந்து போட்டாங்க, அந்த போட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா வயசாகி இருக்கக்கூடிய பசுவையும் வந்து விலங்குகளை வந்து நெருப்புல போட்டாங்க. ஓகேவா? ஓகே. அது எதுக்கு பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த மிருகத்தோட நலனத்துக்கோசம். அப்படி வேற யக்னங்கள் பண்ணி மந்திரங்கள்லாம் உச்சாரணம் பண்ணி அதை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அடுத்தது அதுக்கு வந்து நெக்ஸ்ட் ஜென்மத்துல வந்து ப்ரமோஷன் கிடைக்கும், உயர்ந்த ஜென்மம் கிடைக்கும். ஸோ மனுஷ பிறவி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால அது நற்கதி அடையும். அதுக்கோசம் அப்படி பண்ணாங்க. ஆனா சில பேர் அந்த யக்னங்கள் சாக்கா வச்சு மிருகத்தை வந்து வதம் பண்ணி புசிக்கிறதுக்கு யூஸ் பண்ணாங்க. அதை வந்து வேதங்கள் ரெக்கமெண்ட் பண்ணல. விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ அவங்களுடைய நோக்கம் அந்த காலத்துல வந்து வேதங்கள்ல யக்னங்கள்ல வந்து ஏன் விலங்குகளை போட்டாங்கன்னா அது இமீடியட்டா வந்து ப்ரமோட் ஆகுது, மனுஷனுக்கு ஜென்மத்துக்கு ப்ரமோட் ஆகுது. சோ மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் என்ன வித்தியாசம், உணர்வு தான் வித்தியாசம். 4 விஷயங்கள் அதுவும் செய்யுது, மனுஷனும் செய்யறான். சாப்பிடுது, தூங்குது, இனவிருத்தி பண்ணுது, தன்னை பாதுகாக்குது இல்லையா? இவனும் பண்றான் அவனும் பண்றான். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வு தான் அது வித்தியாசம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. பிரபு நீங்க படிங்க பிரபு. நிச்சயம் यज्ञदान तप कर्म त्याज्यं कार्यम् एव तत् यज्ञो दानं तपश्चैव पावनानि मनीषिणाम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க, யக்ன தான தப கர்ம. இந்த விஷயத்துல எல்லாருமே செய்யணும்னு சொல்றாரு. யாரான உயர்ந்த சிறந்த ஆத்மாக்களை கூட என்ன படுத்துதான், தூய்மைப்படுத்துதான். பாவனானி மனுஷானாம். ஓகேவா? ஸோ இந்த அந்த காரியத்தை நம்ம யாருமே கைவிடக்கூடாது. யக்ன தான தப. ஓகேவா? ஸோ இது பண்றதுனால நம்ம இருதயத்தை வந்து தூய்மைப்படுத்துது. ஸோ நம்ம தானங்கள் பண்ணும்போது கரெக்டான நபருக்கு கரெக்டான இடத்துல கொடுக்குறோமான்றதை பார்க்கணும். ஸோ அப்படி பண்ண நம்ம பக்தி பாதையில வந்து முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஓகேவா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த யக்ஞ தான தப ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை வந்து முறை பண்றதுக்கோசம் தான் இதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இங்க பார்த்தீங்கன்னா யக்ஞன்னா என்ன? விவாக கூட ஒரு யக்ஞம் தான் இல்லையா? ஸோ அப்ப அது என்ன தெரியுது அதுலேருந்து? பிரம்மச்சாரி வாழ்க்கையே 25 வயசு வரையும் கல்யாணம் பண்ணாம இருக்கணும். எந்த தவறான செயலில் ஈடுபடாம இருக்கணும். அதுக்கு பிறகு அவனுக்கு கல்யாணம் பண்ணி அவன் வந்து வாழலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இன்கேஸ் அவன் சுய கட்டுப்பாடு இருந்த பிரம்மச்சாரி லைஃப்லேருந்து அவன் டைரக்டா சன்னியாசி லைஃபுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனை செவ்வனேன்னு நடைமுறைப்படுத்துறதுக்கோசம் தான் இந்த யக்ஞ தான தபத்தை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வேதங்கள் சொல்லுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. त्यक्त्वा च कर्तव्यानि मे पार्थ निश्चितं मतम् उत्तमम्. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அபிப்பிராயத்தை சொல்றார். இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். ஸோ நீ யக்ஞ தான தபம் செய்யும்போது எப்படி இருக்கக்கூடாது? பற்றுதல் வச்சிருக்க கூடாது. நான் இதை பண்ண எனக்கு இது கிடைக்கும்னு ஒரு கால்குலேஷன் பலனை எதிர்பார்க்காம செய்யணும்னு சொல்லிட்டு இது என்னோட கடமை நான் கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்? இதை செய்யறதுனால ஒருத்தன் வந்து பகவத்கீதை பாகவதம் படிக்கிறதுனால என்ன ஆகுது? அவன் தூய்மை அடைகிறான். அப்போ ஹையஸ்ட் கோல் வந்து அவன் அச்சீவ் பண்றான். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இந்த பிக்சர்ல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மிருகத்தை வந்து ஒருத்தன் காப்பாத்திட்டு இருக்கான். அவனை ஒருத்தர் வந்து சப்போர்ட் பண்றார் இல்லையா? இது வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம செய்யக்கூடிய செயல் இல்லையா? எந்த பலனையும் எதிர்பார்க்கல, எந்த பற்றுதலையும் எதிர்பார்க்காம பற்றுதல் இல்லாம செய்யக்கூடிய செயல்கள் தான் வந்து வேதங்கள்ல வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து உயர்ந்த குணம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு டேபிளர் காலம் மூலமா 3 குணங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பார்க்க போறோம். என்னென்ன செயல்களை வந்து செய்ய போறாங்கன்றது. ஓகேவா? ஸோ 7வது ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஸோ தனக்குன்னு விதிக்கப்பட்ட செயல்களை வந்து செய்யணும். ஓகேவா? அதே மாயையில் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த செயல்களை செய்ய மாட்டான். ஓகேவா? செயல்களை செய்யாம விட்டுறான். அவன் வந்து எந்த குணத்துல இருக்கிறான்? வேதங்கள்ல சொல்லியிருக்கிறபடி ஒருத்தன் வந்து செய்யல பலனையும் துறக்கல, அவன் எந்த குணத்துல இருக்கான் சொல்லுங்க? தமோ குணம். ஓகேவா? சரி, ஏன் அவன் செய்யாம இருக்கான்னா அவனுக்கு அறியாமையில இருக்கிறான். ஓகேவா? அவன் மாயைக்குள்ள இருக்கிறான். அதனாலதான் அவன் செய்ய மாட்டேன்றான். அதே வந்து செயல்களை செய்யறான், ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யறான். ஓகேவா? கடினமான கடமைகளை காசு செய்யறான். ஆனா அவன் வந்து பாத்தீங்கன்னா பலனை எதையுமே துறக்க மாட்டேன்றான். ஓகேவா? நான் கஷ்டப்பட்டு நான் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு செய்யறான். அவன் எந்த குணத்துல இருக்கிறான்? நான் சம்பாதிச்சு ரஜோகுணம் நான் மாதாஜி. அனுபவி. வெரி குட், சூப்பர். ரஜோ குணத்துல இருக்கிறான். ஓகேவா? அப்படியும் மனுஷன் வாழக்கூடாது. ஸோ தனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை வந்து கிருஷ்ண உணர்வோட செய்யறான். பலன்களை வந்து கிருஷ்ணருக்கு வந்து துறக்கிறான். ஓகேவா? இல்ல கிருஷ்ணருக்கோசம் வேலை செய்யறான். அவன் எந்த குணத்துல இருக்கிறான் சொல்லுங்க? சத்துவகுணத்தில். சூப்பர். சத்துவ குணத்துல. அதுதான் வந்து 9வது ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ யார் ஒருத்தன் கடவுளுக்கோசம் எந்த ஒரு பலனை எதிர்பார்க்காம பற்றின்றி செய்யறானோ அவன் வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கிறான். அவன் செய்யறது இல்லப்பா இது வேதங்கள்ல சொல்லியிருக்கு. அதாவது என்ன சொல்லியிருக்கு வேதங்கள்ல? காலையில எழுந்துடு, ஜபம் பண்ணு, கடவுளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன கடமைன்னு சொல்லிட்டு செய்யறான் பாருங்க, அவன் வந்து சத்துவ குணத்துல இருக்கான். அதுதான் வந்து ரெக்கமெண்டட். ஸோ நம்ம இப்ப பார்க்கணும் இந்த 3 குணத்துல நான் நின்று இருக்கிறேன்றதை நம்ம பார்க்கணும். எங்க நின்று இருந்தாலும் நம்ம எங்க வரணும்? ஃபர்ஸ்ட் சத்துவகுணத்துக்கு இந்த அப்புறமா 3 சுத்த சத்துவத்துக்கு இடத்துல வரணும். இருந்து சூப்பர். ஸோ நம்ம முயற்சி வந்து எதுக்கு பண்ணணும்?
நற்குணத்துக்கு, அதாவது சத்வகுணத்துக்கு முயற்சி பண்ணி அங்க வரணும். அந்த நிலைக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு அடுத்தது எதுக்கு நம்ம கோலா வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சுத்த சத்வகுணம். சுத்த சத்வகுணத்துல தான் நம்ம பிரபுபாதாலாம் இருந்தாரு. அதனால தான் அவர் வந்து எல்லாருக்கும் கிருஷ்ணரை கொடுக்க முடிஞ்சுச்சு. இங்க வந்து நம்ம எங்க இருந்தாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த ஸ்டெப்பு போறதுக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணணும். அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்காரு இல்லையா கிருஷ்ணரு, நான் தான் உனக்கு வந்து ஞானமாவும் ஞானம், நாலேஜ், ரிமெம்பரன்ஸ் அண்ட் ஃபர்கெட்ஃபுல்னஸ் 3 அவராக தான் இருக்கிறார் இல்லையா. நாலேஜ், ரிமெம்பரன்ஸ், ஞாபக சக்தி, ஞானம், மறதி எல்லாமே அவராக இருக்கிறார். அவர் வந்து நமக்கு ஞானத்தை கொடுத்துட்டு நம்ம பக்தியில முன்னேறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. அங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, பலம் பொருந்திய மாதாஜி 13-14 படிங்க. நான் இதை படிக்கிறேன் ஃபர்ஸ்ட். चैतानि महाबाहो कारणानि निबोध मे सांख्ये कृतान्ते प्रोक्तानि निश्चये सर्वधर्मणाम् अधिष्ठानं तथा कर्ता करणं च प्रतिष्ठितं विविधा च प्रतिच्छेष्टा दैवं चैवात्र पञ्चमम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்காக வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடம் இருந்து அறிந்து கொள். சோ இங்க என்ன சொல்றாரு, ஒரு செயலை செய்யணும்னா 5 பேர் இருக்காங்களாம். பட் நம்ம இத்தனை நாள் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நான் தான் செய்யறேன், நான் தான் கரெக்ட், நான் தான் கிரேட்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா. பட் யோசிச்சு பாருங்க, நம்ம வெறும் 1/5 கான்ட்ரிபியூஷன் தான் பண்றோம் இல்லையா. செயலுக்கான இடம், அதாவது இந்த உடல் வேணும், செய்பவன், புலன்கள், பலதரப்பட்ட முயற்சி, இறுதியாக பரமாத்மா. இந்த 5 பேரும் செஞ்சாதான் என்ன, ஒரு செயலை செய்ய முடியும். அதாவது ஒரு இடம் இருக்கு இல்லையா. ஸோ அந்த இடத்த வேணா ஒரு இன்ஜினியர் வந்து ஒருத்தர் இன்ஜினியர் கிட்ட போயிட்டு பிளான் வாங்கலாம். அதாவது அது வந்து ஒரு கோயிலாவா, பிரம்மாண்டமான கோயிலாவும் எழுப்பலாம். இல்லை அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் ஹால் மண்டபமாகவும் கட்டலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ்க்கு வேண்டிய மாலாவும் கட்டலாம். இதுக்கு எங்கே போகிறோம், இதுக்கு எண்ணங்கள் வேணும், அவன் யோசிக்கணும் இல்லையா, அதுக்கு தகுந்த முயற்சி பண்ணணும். அப்போ வந்து அந்த புலன்கள் மூலமாக அவன் யோசிக்கிற மனசு, அதுக்கு தகுந்த நபர்கிட்ட போகிறான். அப்புறமா அது கடைசியாக யார் வேணும், இதெல்லாம் ப்ளூ பிரிண்ட்லாம் வாங்கிட்டாங்க அந்த கட்டடத்துக்கு, அதை கரெக்டாக லாஸ்ட்டு யார் ரெக்கமெண்ட் பண்ணணும், பரமாத்மா ரெக்கமெண்ட் பண்ணாதான் அந்த வேலை முடியும், இல்லைன்னா இல்லை இல்லையா. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப அலட்டிக்க கூடாது. நம்ம வந்து ஒரு பங்கு தான் நம்ம பண்றோம், நம்ம தான் எல்லாம் பண்றோன்ற எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது இல்லையா. அது மாதிரிதான் ஒரு புடவை எடுக்கிறதுக்கு போனா கூட நமக்கு இந்த புடவை வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பல விதமான டிசைன்ஸ் பார்க்குறோம், கலர் பார்க்குறோம், நமக்கு எது பிடிச்சிருக்குதோ அதுதான் கடைசியா எடுத்துட்டு வரோம் இல்லையா. ஸோ அது மாதிரிதான் என்ன பண்ணாலும் கடைசியா வந்து கடவுளுடைய அனுகிரகமும் வேணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாதது அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. என்ன சொல்றாரு, இந்த 5 பேர் இருக்காங்க அப்படின்றது யாரு தெரிஞ்சுக்கலையோ சொல்றாரு, எல்லாமே அவன்தான் இருக்கு. ஓகேவா. எவ்ரிதிங் இஸ் டிபெண்டன்ட் ஆன் த சுப்ரீம் வில். ஓகே, பரமாத்மா நம்பிதான் இருக்கும் இல்லையா. அதை வந்து தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து நம்ம பரமாத்மா நம்ம இருதயத்துக்குள்ளேயே இருக்கிறாரு. படிங்க மாதாஜி. ஆனா முட்டாள் வந்து இதை புரிஞ்சிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. அவன் என்ன நினைக்கிறான், நான் தான் ஓனர் இந்த கர்த்தாக்கு, நான் தான் கர்த்தா, நான் தான் முயற்சி பண்ண அதனாலதான் ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பான். ஓகேவா. அவன் வெறும் 4 காரணங்களை மாத்திரம்தான் பாக்குறான், 5வது காரணமான பரமாத்மாவை பாக்குறது இல்லை. ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த 5 விஷயங்களை மறுபடியும் தெரிஞ்சுக்கலாம். அதாவது உடல் தேவை, தேவை, முயற்சி தேவை, இதுல வந்து என்ன பரமாத்மா இதுவும் தேவை இல்லையா. செய்பவன் இந்த 4 பேர் பிளஸ்
பரமாத்மா ரொம்ப முக்கியம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 18 18 ஓகே மேம். உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது மாதா. கொஞ்சம் வாய்ஸ் பிரேக் ஆகுது மாதாஜி. கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி விவித கர்ம சங்கஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஒருத்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகங்காரம் எதனால வரும்னு பார்த்தீங்கன்னா, நான் செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறதுனால தான். நான் தான் இதுக்கு பொறுப்புன்னு நினைக்கிறேன் பாருங்க, அதனால தான் வருது. ஓகே. ஆனால் நானும் ஒரு கருவி, நானும் ஒரு பங்கு நினச்சிட்டா வராது. ஓகேவா? அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி இங்க ஒரு உதாரணம் பிரபுபாதா 17வது ஸ்லோகத்துல ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. பாத்தீங்கன்னா அவருடைய சுப்பீரியர் ஆஃபீஸர் கமாண்டர் இன் சீஃப் வந்து என்ன அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. அதாவது எல்லையில இருக்கும்போது சண்டை வரும்போது நீங்க வந்து எதிரிகளை கொல்லலான்ற ஒரு அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. அது கரெக்ட். அதே வீட்டுக்கு வந்தாரு லீவ்ல, பக்கத்து வீட்டுக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு பிரச்சனை. அங்க ஒருத்தனை கொன்னுறாரு. அவங்க என்ன பண்ணுவாங்க? இமிடியேட்டா கவர்மெண்ட் என்ன பண்ணும்? அவரை கைது பண்ணும். இல்லையா அவர் அங்க கொன்னாரு இங்க விட்டாரு அப்படின்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒன்று இருக்கு இல்லையா? அதை வந்து ஃபாலோ பண்ணும். எதிரிகளை கொல்றதுக்கு அங்க வந்து கொடுத்தாங்க. அதே துப்பாக்கி வச்சு தன்னுடைய குடிமக்களை வந்து கொல்றதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. இந்த நாட்டையும் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்கிறதுக்கோசம் அவங்க அங்க இருக்காங்க எல்லையில இல்லையா? அதே மக்களை வந்து கொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து தண்டிக்கப்படுவார்கள். ஓகேவா? ஸோ கரெக்டாக இருக்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். ஓகே. ஹரே கிருஷ்ணன். நம்ம எல்லாம் கடவுளுடைய கையில ஒரு கருவின்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு செயல்களை செய்யணும். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன், இந்த 3 செயல்களை தூண்டுபவை. அதாவது இதுங்க ஒரு உதாரணம் இருக்கு. ஒரு பந்து விளையாடுறவன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேஸ்கெட் பால் பிளேயரோ, அவருக்கு தெரியும் இந்த வாலிபால் பிளேயரோ, இந்த பந்து வந்து இந்த டைரக்ஷன்ல வருது, நான் இப்படி இவ்வளோ ஃபோர்ஸ் அடிச்சு இந்த டைரக்ஷன்ல அடிச்சா அது என்னோட கோலை வந்து ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாரு. ஸோ அந்த என்ன வேணும்? அறிவு இருக்கு. இங்க அறியப்படும் பொருள் என்ன? இந்த பால் எந்த ஃபோர்ஸ்ல வருது, நான் எந்த டைரக்ஷன்ல போய் எவ்வளோ ஸ்ட்ரென்த் யூஸ் பண்ணி அடிக்கணும்ன்ற நாலேஜ் இருக்கு இல்லையா? இந்த 3 தான் வந்து பாத்தீங்கன்னா செயலை தூண்டுபவை. ஓகேவா? ஸோ எதெல்லாம் செயலை உண்டாக்குபவைன்னு பார்த்தீங்கன்னா புலன்கள், செயல், செய்பவன். ஓகே. இந்த 3ம் செயலை உண்டாக்குபவை. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம 2 விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். செயலை தூண்டுபவை மற்றும் செயலை உண்டாக்குபவை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போறதெல்லாம் வந்து செல்ஃப் அனாலிசிஸ், சுய மதிப்பீட்டு எடுத்துக்கணும். ஓகேவா? இது நம்ம எல்லாருக்குமே ஒரு எக்ஸசைஸ். நம்ம இடத்துல என்ன மாதிரி போன்றது 2 மார்க் போடுறதா 3 மார்க் போடுறதா நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடம் இருந்து கேட்பாயாக. ஸோ இங்க என்ன சொல்லி கொடுக்க போறாரு கிருஷ்ணரு? அறிவு, செயல், செய்பவன், இதுல கூட 3 குணங்கள்ல வந்து இருக்கிறாங்கப்பான்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இங்க 20வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உயிர்வாழிகள் எண்ணற்ற சொல்றோம் இல்லையா? எல்லா இடத்தையும் கடவுள் வந்து பார்க்கலாம். மாதாஜி நிறைய டிஸ்டர்ப் ஆகுது மாதாஜி. என் வாய்ஸா பிரபு? ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. எப்ப இருந்து? இப்ப இந்த ஸ்லோகத்தை கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க. ஓகே. சரி சரி, ஒரு நிமிஷம் நான் பிளேஸ் சேஞ்ச் பண்றேன் பாருங்க. ஓகே. ஸோ இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எல்லா உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்த அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்வகுணத்தில் இருக்கும். இப்போ வந்து கேட்டுச்சா பிரபு? கேக்குது ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஓகே. தேங்க்யூ பிரபு. இது வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். பண்டித சமவேத தர்ஷினகன்னு சொல்லிட்டு.
ஓகேவா? ஸோ அவனுக்கு வந்து என்ன பார்க்க ஆரம்பிக்கிறான், பொருட்களை இருக்கிற மாதிரி பார்க்கறான். அசைவன, அசையாதவன எல்லாமே கடவுளுடைய சக்திகளும், எல்லா ஜீவராசிகளும் பிரம்மா முதல் எறும்பு வரையும் உள்ள வந்து ஆத்மா, பரமாத்மா இருக்காங்க. இந்த பரமாத்மாவ அவன பார்க்கறனால உள்ளத உள்ளபடி காக்கறதுனால அவன் சத்துவ குணத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து 21வது ஸ்லோகத்துல எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடலில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ, அதாவது இது வந்து நாய்ப்பா, பூனைப்பா, இவன் மனுஷன், இவன் ஆண், பெண் அப்படி பிரிச்சு பாக்குறாங்க பாருங்க. அவன் வந்து ரஜோ குணத்துல இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஓகேங்களா? சோ அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு, எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றோனோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஓகேவா? சோ இங்க என்ன சொல்றாரு, அவனுக்கு முழுசுமான ஒரு விஷயத்தையும் பத்தி அவனுக்கு முழு அறிவு இல்லை, ஆனா ஒண்ணுதான் எல்லாம் நினைப்பான் இல்லையா? ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக என்கின்றான். அவன் எப்படியாப்பட்டவன்? தமோ குணத்துல இருக்கிறவன் இல்லையா? சோ இப்ப நமக்கு எந்த மார்க்ஸ் வருதோ அதை நம்ம போட்டுக்கணும் இல்லையா? 1ஆ 2ஆ எது வருதோ அதை நம்ம போட்டுக்கணும் இல்லையா? அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் முயற்சி பண்ணணும், நம்ம பயிற்சி பண்ணணும் இல்லையா? சில சமயத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா சில இடத்துல 3 பாயிண்ட்ஸ் வரும், சில இடத்துல நமக்கு 2 பாயிண்ட்ஸ் வரும், சில இடத்துல 1 பாயிண்ட் வரும். அதை வந்து நம்ம கரெக்டா நம்ம பார்த்துக்கணும் இல்லையா? பார்த்துட்டு நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும் இல்லையா? நம்ம ஏன்னா நம்ம 3 குணங்கள்ல மாறி மாறி இருந்துட்டு இருக்கோம். ஓகே, அதுல வந்து சந்தேகமே இல்லை. பர்சன்டேஜ் வேணும்னா வேரி ஆகும், ஆனா கண்டிப்பா எல்லாரும் இந்த 3 குணங்கள்ல இருக்கிறோம். அதுதான் வந்து உண்மையும். கரெக்டா இல்லையா பிரபு மாதாஜி? கரெக்ட் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே போல். சூப்பர். ஓகே, ஸோ நம்மளும் நம்மள இருக்கிற மாதிரி ஒத்துக்கணும், அப்பதான் நம்ம ப்ரோக்ரஸ் ஆக முடியும் இல்லையா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்களை வந்து சொல்ல போறார். அதாவது 23வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பு இன்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவ குணத்தை சார்ந்ததுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, சோ ஒரு செயலை செய்யணும்னா வேதப்படி என்ன சொல்றாங்க, ஒழுங்குபடுத்தப்பட்ட செயலாகவும் பற்று இல்லாமல் விருப்பு வெறுப்பு இல்லாமல் எதையும் எதிர்பார்க்காமல் நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அப்படி செய்யக்கூடிய செயல் வந்து சத்துவ குணத்தை சார்ந்ததுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அதுக்கு அடுத்த திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சி அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுண செயல் என்று கூறப்படுகின்றது. இது கேட்டகரியில அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. நான் வந்து ப்ரமோஷன் கிடைக்கணும், நல்ல பெயர் வரணும், எல்லாரும் என்னை மெச்சிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாயா பேயா உழைப்பாங்க இல்லையா? தற்பெருமைக்கோசமும் இல்லையா? அகங்காரத்தோட செய்யக்கூடிய செயல் வந்து ரஜோகுணத்தை சார்ந்தது. அதுக்கு அடுத்தது எந்த ஒரு செயல் அந்தத்தையும் மற்றவருக்கு இழக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தை சேர்ந்ததாகும். அவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமோ குணத்துல இருக்க வந்து யாரை பத்தியும் கேர் பண்ண மாட்டான். நான் அதை செய்யறேனே, இதனால எனக்கு எதிரில் இருக்கக்கூடிய மனசு பாதிக்குமா, அதை பத்தி யோசிக்க மாட்டா. சாஸ்திரத்துல வந்து இது நான் செஞ்சா வந்து தவறாகுமே, அதை பத்தி யோசிக்க மாட்டான். அவன் பாட்டுக்கு என்ன தெரிஞ்சதோ அதை வந்து செய்யறவன் இல்லையா? இது என்ன பந்தப்படுத்தும், கீழே தள்ளும், அதெல்லாம் யோசிக்காம செய்யக்கூடிய செயல் வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்துல இருக்கிறவங்க. அவங்க செய்யறது வந்து சரியான செயல் அல்ல, அவங்க மாயைக்குள்ள இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து விதிகளுக்கு புறம்பான, வேதங்களுக்கு புறம்பான செயல்களை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுல நம்ம கிரேட் போட்டுக்கணும். இதுல மோஸ்ட்லி வந்து என்ன வரும் செகண்ட் கேட்டகரியில வரலாம் இல்லையா? ஓகே, அதுக்கு அடுத்த 3 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள். ஹரே கிருஷ்ணா, ஃபாலோ பண்றீங்க இல்ல பிரபு? புரிஞ்சிட்டு வருது இல்ல?
ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதாஜி, புரியுது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ ப்ரோ. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 3 வகையான தொழிலாளர்கள் பத்தி பார்க்க போறோம். 26வது ஸ்லோகத்தில் பாத்தீங்கன்னா, இவன் ஒருவன் இயற்கையின் குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றனோ அத்தகைய செயலாளிகள் சத்துவ குணத்தில் இருப்பதாகும். ஸோ சத்துவ குணத்துல எப்படி இருக்காங்க பாத்தீங்கன்னா, உற்சாகத்தோடனும் மன உறுதியோடும் எதை பத்தியும் கவலைப்படுறதில்லை. ஓகே, வெற்றி இருந்தாலும் சரி தோல்வி இருந்தாலும் இது எனக்கு விதிக்கப்பட்ட கடமை, நான் செய்யணும்னு சொல்லிட்டு செய்யறாங்க பாருங்க, அவங்க வந்து சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. ஓகேவா? மெயினா இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா இரட்டிப்புல இருந்து நம்ம வெளியே வரணும். எப்பவுமே உற்சாகத்தோட நமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம உற்சாகத்துடன் நம்ம செய்யணும். கிருஷ்ணருக்கோசம் நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, சத்துவ குணத்துல இருக்கிறோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா பற்றுதல். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல ப்ரமோஷன் கிடைக்கணும், எதிர் வீட்டுல பெருசா டிவி வாங்கிட்டாங்க, நானும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்யறவன் பாருங்க, பற்றுதல் கொண்டு அந்த பலனை வந்து அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு பேராசை கொண்டு ஒருத்தர் மேல பொறாமையுடனும் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோ குணத்தில் இருப்பதாக படுகிறது. இது நம்ம இந்த நம்ம வாங்கணும், நம்ம தேவையோ வாங்க, அவங்க பொறாமை கோசமோ இல்லையா மனசுல வந்து தூய்மை இருக்காது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, வாங்கிடுவாங்க. அதுக்கு இஎம்ஐ எங்க இல்லையா? நிறைய பேர் இந்த காலத்துல வந்து இந்த பாவத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? இஎம்ஐ கட்டாம கூட சில பேர் என்ன பண்ணிருக்காங்க, தான் உயிரையே மாச்சிட்டு இருக்காங்க இல்லையா? சோ நமக்கு என்ன தேவையோ அதுதான் பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காரு, சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை எடுத்துட்டு போகணும். ஸோ ஒருத்தர் மேல பொறாமையோட சில பேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் டியூட்டி டைம் பண்ணிட்டு ப்ளஸ் ஓவர் டைம் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? ரிட்டையர்மெண்ட் டைம்ல ஹாயா இருக்கலாம், அந்த ரிட்டையர்மெண்ட் டைம்ல பென்ஷன் அமௌண்ட் எல்லாம் வரும், அவங்க இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அதனால நம்ம டைமை வந்து நம்ம அளவோட வேலை செய்யணும், பக்தி பண்ணணும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து ரஜோ குணத்தை சார்ந்தது. இப்ப தமோ குணத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். அவங்க வந்து சாஸ்திரத்துக்கு வந்து புறமான செயல் தான் செய்வாங்க. அவங்க எப்போதும் என்ன பண்ணுவாங்க, பிடிவாதமாவும் இருப்பாங்க, பௌதிக தனமாவும் இருப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்துறதுல வந்து வில்லனா இருப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விருத்தங்களை வந்து அவமானப்படுத்துறதுல எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. ஓகேவா? அவங்க பாத்தீங்கன்னா பெரிய சோம்பேறி, அவங்க செய்ய வேண்டிய செயல்களை வந்து செய்ய மாட்டாங்க. பட் வேற ஒருத்தவங்களை வந்து வருத்தத்தையும் துன்பத்தையும் கொடுக்கறதுல எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. அவங்க எந்த செயலை கூட காலம் தாழ்த்தி தான் பண்ணுவாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஐயோ இதை என்னால முடியாது சோம்பேறிகளா இருப்பாங்க. ஓகேங்களா? எனக்கு தெரியாது முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க வந்து தமோ குணத்துல இருக்கிறவங்க. ஓகேவா? இப்போ வந்து 29வது ஸ்லோகத்துல என்ன சொல்ல போறாருன்னு பாத்தீங்கன்னா 3 வகையான நுண்ணறிவு பத்தி பார்க்க போறோம். இதுல வந்து 30வது ஸ்லோகத்துல வந்து கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனா செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தக்காதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பதாகும். ஓகேவா? இதை நான் செய்யலாம் செய்யக்கூடாது, இதை செஞ்சா எனக்கு இந்த தீமை வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுப்பான் அவன். ஓகேவா? நான் இந்த விஷயத்துக்கு பயப்படணும், இதுக்கு பயப்படக்கூடாது. ஓகேவா? இதை நான் செஞ்சு எனக்கு வந்து முக்திக்கு வழிவகுக்கும். இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிறவங்க வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. ஓகேவா? அதே வந்து பாத்தீங்கன்னா 31வது ஸ்லோகத்துல வந்து ரஜோ குணத்துல இருக்கவங்க வந்து என்ன செய்யறாங்க, தர்மம் அதர்மம் செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றுக்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாட்டை இவங்களுக்கு வந்து வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி வந்து ரஜோகுணத்தில் இருக்கிறது. இது செய்யலாம் செய்யக்கூடாதுன்ற வித்தியாசம் உங்களுக்கு தெரியாது ரஜோகுணத்துல. சோ அப்பன்னா
தமோ குணத்துல இருக்கவங்களுடைய நிலைமை என்னன்னு பார்க்கலாம். அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை இவங்க வந்து உள்டாவா புரிஞ்சுப்பான். ரஜோகுணமாவது பாத்தீங்கன்னா அவனுக்கு தெரியல இது நான் செய்யணும் செய்யக்கூடாது, இது தர்மம் இது அதர்மம்னு சொல்லிட்டு. பட் இவன் வந்து மயக்கத்துல இருக்கிறதுனாலும் அறிவு இல்லாம இருக்கிறதுனால இவன் என்ன பண்ணுவான், உள்டாவா பண்ணுவான். தர்மத்தை வந்து அதர்மத்தையா நினைச்சுப்பான், அதர்மத்தை வந்து தர்மமா நினைச்சுப்பான். ஓகேவா? சோ இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அதர்மத்தை தர்மமா எடுத்துட்டு பண்றவன் இவன் எவ்வளவு அளவுக்கு இந்த சமுதாயத்தை சீர்கேடா பண்ணுவான்றத. எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோகுணத்தில் இருப்பதாகும். அதுதான் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நிறைய நியூஸ் பேப்பர்ல நிறைய விஷயங்கள் நடக்கிறத வந்து படிக்கிறோம் பாக்குறோம். அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா, என்ன காரணம், என்ன குணாதிசை? அறியாமை. அறியாமை தமோகுணம். அவன் வந்து என்னன்னு பண்றான், அதர்மத்தை தர்மமா நினைக்கிறான். அதனாலதான் நிறைய விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் இந்த சமுதாயத்துல நடந்துட்டு இருக்குது இல்லையா? சோ நம்ம இந்த இடத்துல வந்து ரஜோகுணத்துல இருக்கிறது கூட சேஃப் இல்லை. ஓகே வந்து ஏன்னா அவனுக்கு தெரிய மாட்டேங்குது இது தர்மம் இது நான் செய்யலாம் செய்யக்கூடாதுன்றது. அதனால சேஃப் வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம சத்துவ குணத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா அவனுக்கு தான் பாகுபாடு தெரிஞ்சிருக்கான், நான் இதை பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கான் இல்லையா? நான் இதை செஞ்சா இது கடவுளுக்கு பிடிக்காது, எல்லாமே கடவுளுடைய இச்சைப்படிதான் நடக்குதுன்றத அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான் இல்லையா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா 3 வகையான தீர்மானங்களை வந்து அடுத்த 3 ஸ்லோகத்துல கிருஷ்ணர் சொல்றார். அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா பிதாவின் மைந்தனு 35வது ஸ்லோகம் பண்ணுங்க எல்லாரும். ஒரு மொழிபெயர்ப்பு. கனவு, பயம், கவலை, வருத்தம், தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். இவங்களுக்கு வந்து மெயின் திங் அறியாமை, மயக்கம், பைத்தியக்காரத்தனம் இதெல்லாம் இருக்கிறது தான் தமோகுணம். அதனால அவங்க எப்படி இருப்பாங்க, ஒரு கனவு லோகத்துலதான் இருப்பாங்க, பயத்தோடும் கவலையோடும். மோஸ்ட் ஆஃப் தெம் அவங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு போதைப் பொருள்களுக்கு அடிமையா தான் இருப்பாங்க. அவங்க இருந்தாங்களோ அவங்க கிட்ட என்ன நினைப்பாங்க, இது என்னால முடியாது, நான் செய்ய முடியாது, என்னால ஆகாதுன்னு நான் நினைப்பாங்க. வருத்தமும் தோய்ந்த நிலை மயக்கமும் இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்துல இருக்கவங்க. சரிப்பா, ரஜகுணத்துல இருக்கவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம். மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்கள் மீது கொண்டுள்ளானோ அந்த மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. சோ என்ன பண்ணுவான், நம்ம வேறு விதங்கள்ல என்ன சொல்லி கொடுத்திருக்கு, அறம், பொருள், இன்பம், வீடு. அதாவது இந்த விடுதலை பத்தி அவன் பக்தியை பத்தி யோசிக்க மாட்டான். இதை மாத்திரம்தான், நான் ஒரு வேலையை செய்யணும், சம்பாதிக்கணும், நல்ல பொருளாதாரத்தோடு நல்லா வாழணும், சந்தோஷமா குடும்ப குட்டியோட இருக்க ரஜோகுணத்தை சார்ந்தவன் இல்லையா? சோ இப்ப வந்து சத்வ குணத்துல இருக்கவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம். உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்வ குணத்தை சார்ந்ததாகும். ஓகேவா? சோ மன உறுதியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க யாரு, சத்வ குணத்துல இருக்கவங்க. ஓகேவா? உடைக்க முடியாத யோக பயிற்சியாக நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி. எனக்கு வந்து நல்ல மன உறுதி இருக்கு. ஆனா இந்த 2 பேருக்கு, அதாவது ரஜோகுணத்துல தமோகுணத்துல இருக்கக்கூடிய மன உறுதி வந்து டிஸ்டர்ப்டு, வீக் ஆனது. இதுல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறவன் இல்லையா, எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் வந்து சரியா எடுக்கிறா சத்துவ குணத்துல இருக்கிறவன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அடுத்த 3 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 வகையான மகிழ்ச்சியை பத்தி சொல்ல போறாரு. அதாவது ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்வ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது வந்து 37வது ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். அதாவது ஆரம்பத்துல விஷம் போல இருக்குது. அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லார்கிட்டயும் நம்ம காலையில எழுங்க ஜபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்கும் உங்களுக்கு எல்லாம், அச்சோ விஷம் போல இருக்குது. ஆனா அது முடிவுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரு நல்லா அப்பதான் தூக்கம் வரும், இழுத்து போட்டு நல்லா தூங்கணும்னு நினைப்பாங்க இல்லையா?
பட் இதனோட பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நல்ல அடுத்த ஜென்மம் நல்ல பக்தி பண்ணா நம்ம என்ன பண்ணலாம், உயர்ந்த குலத்துல பிறக்கலாம் இல்லையா? கோஸ்வாமிகள் ஆச்சாரியர்கள் குடும்பத்துல பிறக்கலாம். சோ ஆரம்பத்துல இருந்தே பக்தி பண்ணலாம். இல்ல சரியா இந்த பிரபுபாதா சொன்ன மாதிரி இந்த ஒரு வாழ்க்கைய இந்த ஒரு ஜென்மத்தை வந்து கரெக்டா சின்சியரா கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கோலோகல விருந்தாவனத்துக்கு போக முடியும் இல்லையா? அதுதான் பலன். அது ஆரம்பத்துல வந்து எட்டிக்காய் மாதிரி இருக்கு, ஆனா வந்து பலன் வந்து பாத்தீங்கன்னா அமிர்தம் போல சுவையா இருக்குது இல்லையா? அதே தமோ குணத்துல இருக்கக்கூடிய 39வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாகும். இவன் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பமும் முடிவும் சரி எப்படி இருக்கு, மயக்கத்துலதான் இருப்பான். ஓகேவா? சோம்பேறித்தனமா தான் இருப்பான். சோ இதனால அவன் வந்து கஷ்டதான் படுவான். அது ரஜோகுணத்துல இருக்கவன் என்ன பண்றான், எந்த சுகம் புலன்களுக்கு புலனின்ப பொருள்களுக்கும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாக மாறுகின்றது. அதுதான் வந்து ரஜோகுணத்து. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா இந்த ரஜோகுணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து வேலைக்கு போவாங்க, நல்லா கை நிறைய சம்பாதிப்பாங்க. அப்ப என்ன ஆகும், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. அப்ப பார்ட்டி, கிளப்பு, டான்ஸு அதுக்கெல்லாம் போவாங்க. அதே மாச கடைசியில என்ன ஆகும், அந்த பாக்கெட்டு காலி. அப்ப என்ன ஆகும், நடுவுல வந்து ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு அமிர்தம் போல. அது வந்து என்ன ஆகுது, மாச கடைசியில கடன் வாங்கணும், அப்படி அப்படியே பண்ணிட்டே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தா என்ன ஆகும், கொடுமையா ஆயிடும் இல்லையா? ஆரம்பத்துல வந்து அமிர்தம் போல இருந்துச்சு. சோ இங்க வந்து டான்ஸ், பார்ட்டி, கிளப் எல்லாம் போறதுனால என்ன ஆகுது, தேவையில்லாத பழக்கமும் வருது, அதனால பணமும் விரையாகுது, உடலும் சீர்கெடுது இல்லையா? ஃபர்ஸ்ட் தித்திப்பா இருந்துச்சு, கடைசி எப்படி ஆச்சு, எட்டிக்காய் போல ஆச்சு. ஓகேவா? இதுதான் வந்து ரஜோகுணத்துடைய குணாதிசைகள், அவங்களுடைய மகிழ்ச்சி இதுதான். மூன்று மகிழ்ச்சியில எது உண்மையான மகிழ்ச்சி சொல்லுங்க? சத்துவகுணம். அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து கஷ்டமா தான் இருக்கும். அப்ப யாருப்பா காலையில எழுறது, வேற வேலை இல்லாம. ஆனா எப்படி பாவற்காய் வந்து கசப்பா இருந்தாலும் உடம்புக்கு நல்லதோ அது மாதிரிதான் சத்துவகுணத்துல இருக்கிறது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம ரிசல்ட் வந்து யாருக்கெல்லாம் வந்து 18 கிட்ட வந்துச்சோ குட், 12 கிட்ட வந்துச்சுன்னா குட், வி கேன் இம்ப்ரூவ் இல்லையா? 6 கீழே வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா ஒர்க் அவுட் பண்ணணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சர்வே சர்வ சர்வ பூதேஷு, எதுக்கு இந்த 20வது ஸ்லோகம் கொடுத்துருக்காங்க? இது நம்ம முடிச்சிட்டோம் இல்லையா? ஓகே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா யார் யார் வந்து எத்தனை மணிக்கு எழுறாங்களோ, மாதாஜி 33 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதா தன்னுடைய வாழ்க்கைய வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஆக்டிவா வச்சிருக்காங்க, அப்புறம் இந்த டைம் பாத்தீங்கன்னா 8 வந்து அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வாய்ஸ் பிரேக் ஆகுது மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. வாய்ஸ் பிரேக் ஆகுது மாதாஜி. ஓகே ஓகே. 6 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் பிரம்ம முகூர்த்தத்துல இருந்துட்டு ஜபம் பண்ணுவார். ஓகேங்களா? ஜபம் எல்லாம் முடிச்சுட்டு 6 மணிக்கு வந்து வாக்கிங் போவார். இது எதுக்கு, உள்ள வந்து ஃபிட்டா வச்சுக்கணுன்றதுக்கோசம். 8 மணிக்கு என்ன பண்ணுவாரு, பாகவதம் கிளாஸ் கொடுக்குறாரு. 5 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிறார். ஏன்னா எல்லாருக்கும் வந்து இந்த பிரச்சாரத்தை கொடுக்கணும் இல்லையா? அதனால அந்த அந்த உலக அந்த நாட்டுல தலைவர்களுக்கு நிபுணர்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணி கொடுக்குறாரு இல்லையா? அவங்க கிட்ட பேசினா தானே. இப்போ ஒரு லீடர் கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹெட் மாஸ்டர் கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன பண்ணலாம், பிடிச்சிருச்சுன்னா அவங்களோட ஸ்கூல்ல
அப்படி வந்து கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் பண்ணலாம். அது மாதிரி முக்கியமான நபர்களை பௌதிக மனிதர்களை என்ன பண்ணுவாரு, நைட்டு பாருங்க ஒரு மணி என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவரெல்லாம் வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் தூங்குவாரு. ஹரே கிருஷ்ணா. அப்ப வந்து சான்ஸ்கிரிட்ல இருக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாத்தையும் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணார். அவர்னாலதான் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரிஞ்சிச்சு இல்லையா? சோ இப்படி வந்து அவரை தன்னுடைய வாழ்க்கைய ஈடுபடுத்திக்கிட்டார். ஓகேங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா 4 வகையான ஆசிரமங்கள் வந்து பார்க்க போறோம். 42ல 44 வரையும். அதாவது ஆஹ் அமைதி, சுய கட்டுப்பாடு, தெரிவு, ஆத்திகம் செயல்படுகின்றன. ஏற்கனவே தெரியும் வர்ணாசிரம சங்கம் 4 வகையா பிரிச்சிருக்காங்க இல்லையா? வர்ணங்கள் வந்து பாத்தீங்கன்னா பிராமணன், கத்திரியன், வைஷ்ய, சூத்ரன் இல்லையா? இன்னும் பிரபு ஸ்லைடு தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ண பிரபு. மாதாஜி, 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 பிளாங்கா இருக்கு மாதாஜி. நான் பேசுறது கேக்குதா பிரபு? இப்பதான் கேக்குது மாதாஜி, இப்பதான் கேக்குது. ஓகே ஓகே இப்பதான் கேக்குது. ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க, ஸ்லைடு தெரியும் உங்களுக்கு. இப்ப தெரியுதா பிரபு? ஹரே கிருஷ்ணா. இப்போ ஒன்று தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, அப்ப லோட் ஆயிட்டு இருக்கும் பிரபு. சோ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அமைதியோடும் சுய சகிப்புத்தன்மையோடும் நேர்மையோடும் பகுத்தறிவு, அறிவு பகுத்தறிவு இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சத்தியங்களுடைய சுத்தம் பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரத்தன்மை இருக்கும், வலிமை, மன உறுதி, வளமையை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை இருக்கும். அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சத்திரியர்கள். சோ இந்த பிராமணர்களுக்கு வந்து அறிவு பகுத்தறிவு இருக்கு. அதனால அவங்களுக்கு என்ன பண்ண முடியும் பாத்தீங்கன்னா வேதெல்லாம் படிச்சு அவங்களுக்கு வந்து மனிதர்களுக்கு உபதேசம் பண்ணுவாங்க. தேவையானவங்களுக்கு, அரசர்களுக்கு ஆலோசனை பண்றது இவங்கெல்லாம் பண்ணுவாங்க. ஓகேவா? சத்திரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் வலிமை இருக்கிறதுனால அவன் என்ன பண்றான், தைரியமா வந்து தன் நாட்டையும் சரி தன் வீட்டையும் வந்து பாதுகாக்கிறான். அவனுக்கு வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி இருக்கும். அதனால எந்த இடத்துல எப்படி வந்து முடிவு எடுக்கணும்னு தெரியும். அதே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைசியஸ் வந்து என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா அவன் வந்து விவசாயம் பராமரிப்புவான், சில வியாபாரங்களை வந்து பண்ணுவான். அதனால வரக்கூடிய காசை வந்து பாத்தீங்கன்னா ஆனா சூழல்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிவு வந்து கம்மியா இருக்கும், அதிகமா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்துல அந்த மாதிரி சேவைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாமே என்னாச்சு, மேன் ஆர் ரீப்ளேஸ்டு பை மெஷின்ஸ் இல்லையா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதனாலதான் நிறைய இப்ப வந்து பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? யார் எந்த இடத்துல இருக்கணும்ன்றது தெரியல இல்லையா? சோ அறிவு இருக்கிறவன் வந்து வேதங்களை உபதேசிச்சான், பலம் நிறைய உடல் பலம் இருக்கிறவன் என்ன பண்ணா கடினப்பட்டு வேலை செஞ்சான். அவன் கடினப்பட்டு வேலை செஞ்சாலும் அவனால வரக்கூடிய அந்த நெற்கதிர்களை வந்து கடவுளுக்கு வந்து ஒரு பங்கு போச்சு. சோ இங்க பாத்தீங்கன்னா இன்டைரக்ட் அண்ட் டைரக்ட்லி பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு கடவுளுக்கு வந்து சேவை செய்யறாங்க. அதை அப்சர்வ் பண்ணீங்களா? பிராமணன் அறிவை வச்சு கடவுளை பத்தி பிரச்சாரம் பண்ணான். சூத்திரன் விளைச்சல எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். வியாபாரி அவனுக்கு வந்து வருமானத்தை வந்து பிராமணருக்கும் கடவுளுக்கும் ஒரு பங்கு கொடுக்குறான்
இல்லையா? சத்திரியன் நாட்டையும் வீட்டையும் பிராமணர்களையும் பாதுகாக்கிறான். அவன் செய்யக்கூடிய யாக யக்னங்களை வந்து நல்லா நடக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ராமர் கூட வந்து வனத்துக்கு போனாரு, அசுரர்களால் தொந்தரவு வந்துச்சுன்னு சொல்லிட்டு விஸ்வாமித்திரர் எல்லாம் வந்து கூட்டிட்டு போனாரு இல்லையா? அதுதான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ யாரிலிருந்து எல்லா உயிர்களும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். சோ இந்த பிச்சை மையமாய் யாரு இருக்கிறது? பகவான் கிருஷ்ணர். அவர்கிட்ட இருந்துதான் எல்லாம் வந்துச்சு. யார் ஒருத்தன் அவர்தான் மையம் தெரிஞ்சிட்டு இருக்கானோ அவன் தான் வந்து சரியான புரிதல் கொண்டவன். ஓகேவா? இந்த 46 यत प्रवृत्तिर्भूतानि येन सर्वं इदं ततं स्वकर्मणा तमभ्यर्च्य सिद्धिं विन्दति मानवः. அதே நீ என்னவா இருந்து நீ எதுல ஈடுபடணும்? பக்தி தொண்டுல ஈடுபடணும்ன்றதுதான் வந்து இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். தேசாமகம் சமுதார்த்தா. ஓகேவா? சோ நீ என்ன பண்ணு, பக்திய வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றார். பக்தி பண்ணாதான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து பக்குவம் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீ எந்த செயலாம் செய், பிராமணன் ஆயிரு, சத்திரியன் ஆயிரு, வைசியன் ஆயிரு, சூத்திரன் ஆயிரு, எதனா இரு. பட் நீ என்ன பண்ணணும்? கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ண முதல் கடவுள். அவருக்கு தெரிஞ்சுட்டு அவரை பக்தி பண்ணணும். ஓகேவா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த ஸ்லோகம் படிச்சிருங்க மாதாஜி. சரி, நான் பொருளை படிச்சுன்னா அப்புறம் நீங்க படிங்க. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டால் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. கொடுத்ததை வந்து செய்வாங்க. ஓகேவா? ஆனா அத மாதிரி தேவையில்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. உனக்கு கொடுத்தத உன்னோட இயற்கை சுபாவத்திற்கு ஏற்க பாரி நீ உன்னோட செயல்களை செய்யு. அப்படி செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பாவ விளைவுகளால் நீ பாதிக்கப்படுவதில்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? இப்ப பாருங்க இந்த பிக்சர்ல நீ பலவிதமான ஜந்துக்கள் இருக்கு. ஓகேவா? நீ யோசிச்சு பாருங்க. ஒரு சொல்றோம், இங்க வந்து மரத்தை ஏறுங்கன்னு சொல்லிட்டு மீனுக்கும் சொல்றாங்க, குரங்குக்கும் சொல்றாங்க, பெண் குயினுக்கும் சொல்றாங்க, யானைக்கும் சொல்றாங்க. இது சரியான விஷயமா? படிக்கிறேன். தப்பு மாதாஜி. மீனால ஒரு நிமிஷம் தண்ணியில இருந்து இல்லையா? மீனால ஒரு நிமிஷம் தண்ணியில இல்லாம முடிச்சிடுங்க மாதாஜி. श्रेयान् स्वधर्मो विगुणः परधर्मा स्व अनुष्ठितात् स्वभाव नियतं कर्म पूर्वन्नाप्नोति किल्बिषम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ வந்து இங்க பாத்தீங்கன்னா சோ இந்த இதுவும் கரெக்டே இல்லை. மீன் ஒரு நிமிஷம் தண்ணியில இருந்து வெளியே இருந்தா உயிரோட இருக்காது இல்லையா? யானை ஒரு கால் வச்சா அந்த மரம் என்ன ஆகும்? போயிடும் இல்லையா? நீ வந்து ஒன்னொன்னு கேட்டகிரிக்கு ஏத்த மாதிரி உன்னோட செயல்களை செய்ய. ஆனா கடைசியில என்ன பண்ண? நீ சத்திரியனாயிரு, பிராமணனாயிரு, வைஷ்யனாயிரு, சூத்திரனாயிரு, உனக்கு விதிக்கப்பட்ட செயலை நீ செய். ஓகேவா? பட் ஃபைனலி பக்தி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? தேவையில்லாத செயல்களை வந்து நம்ம என்னால வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சூத்திரன் வந்து செஞ்சு அது செய்ய முடியும். அது கரெக்டா? அது கரெக்ட் ஆகாது. அதனால இங்க என்ன சொல்றாரு? உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய்யு. வேற ஒருத்தவங்களோட செயல் எனக்கு வரும் நான் செய்யறேன்னா அதனால வந்து பாவங்கள் நேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 49. 49. ஓகே. சகஜம் 49. ஓகே. असक्त बुद्धि सर्वत्र विदात्मा विगतस्थिरः नैष्कर्म्य सिद्धिं परमां संन्यासेनाधिगच्छति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ சுய கட்டுப்பாடுடைய
பற்றற்று மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். போன ஸ்லைடில் என்ன பார்த்தோம்? உனக்கு விதிக்கப்பட்ட செயலை நீ செய்ய. ஓகேவா? நீ பிராமணனா வேதங்களை படி, நீ வந்து சத்திரியனாகிற, நீ சத்திரியனா பிராமண ஆகணும் அன்னும் சொல்லிட்டு முயற்சி பண்ணாத, உன்னோட செயல்களை நீ செய்யின்னு சொல்றாரு. அப்படி செய்யலன்னு வச்சுக்கோ உனக்கு பாவம் வரும்னு சொன்னார். ஆனா இந்த இடத்துல பாருங்க, சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணித்து ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். ஸோ பக்குவத்தை அடையணும்னா என்ன பண்ணணும்? எப்படி வாழணும்? தேவையில்லாத விஷயத்த வந்து துறக்கணும். ரொம்ப சிம்பிளா வாழணும் இல்லையா? ஆமாவா? அப்படி இருந்தாதான் நம்மளால வந்து உயர்ந்த லட்சியத்தை அடைய முடியும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ब्रह्मभूत प्रसन्नात्मा न शोचति न काङ्क्षति सम सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சரி, இங்க என்ன சொல்றாரு? இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவன் கவலை இல்லை. எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதை எல்லா உயிர்களிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். என்ன சொல்றாரு? சம சர்வேஷு பூஷு, எல்லா உயிர் வாழ்க்கையும் சமமா தான் பாக்குறான். எறும்பா இருக்கட்டும், பிரம்மா இருக்கட்டும், அதுக்குள்ள அவன் என்ன பாக்குறான்? பரமாத்மா தான் பாக்குறான் இல்லையா? ஸோ அப்படி அவன் எல்லாத்தையும் பார்க்கறதுனால அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சோச்சதி நான் காங்ஷதி, அவனுக்கு வந்து என்ன இல்லை, எதுக்குமே புலம்ப மாட்டான். நான் சோச்சதி நான் காங்ஷதி, புலம்பவும் மாட்டான், எதை மேலேயும் வந்து ஆசைப்பட மாட்டான். ஓகேவா? அவன் என்ன எல்லாம் எப்படி பார்க்குறான்? பிரம்மபூத பிரசன்னாத்மா. ஓகே, எல்லாமே பரிபூரணமானது, ஓகே, தெய்வீகமானது அவன் தெரிஞ்சுக்கிறான். தெரிஞ்சுக்கிறதுனால மத் பக்திம் லபதே பராம். ஸோ எதை பண்ண எனக்கு நன்மை அடையும்? பக்தி பண்ணாதான் சரின்றதை அவன் தெரிஞ்சுக்கிட்டு தூய பக்தியை பண்றான். சாதாரண பக்தி இல்லை, தூய பக்தி, கலப்படமற்ற பக்தியை பண்றான். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இந்த நிலைக்கு வந்து நம்ம போறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரிப்பா, நான் வந்து பாவம் நிறைஞ்சிருக்கேன், நான் தவறெல்லாம் பண்ணியிருக்கேன், என்னை தூய்மைப்படுத்திட்டு நான் பக்தி பண்றேன்னா அது வந்து சாத்தியமே ஆகாது இல்லையா? நம்ம பக்தி பண்ண பண்ண அதனோட சைடு எஃபெக்ட் என்ன? தூய்மை வந்துடும். உண்மையான டார்கெட் என்ன? கிருஷ்ண பிரேமை, அதுதான் கோலு. சைடு எஃபெக்ட், சைடு ப்ராடக்ட் என்ன? தூய்மை வந்து ஆட்டோமேட்டிக்கா நடந்துடும். ஓகேவா? ஸோ தூய பக்தர்களுக்கு கடவுளை விட்ட வேற எந்த ஒரு எண்ணமும் இருக்காது, வேற எந்த ஒரு சந்தோஷமும் இருக்காது. அவன் பக்தி பண்றதுனால அவனுக்கு எந்த ஒரு பொருளாதாரத்துல வந்து லாபம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, அதனால அவன் பாதிக்கப்பட மாட்டான். என்னைக்குமே ஒரு கிருஷ்ண சேவையில தான் ஈடுபட்டுட்டு இருப்பான். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை கடவுளாக உள்ளது உள்ளபடி என்னை பற்றிய உண்மையான பக்தினால் அடைய முடியும். என்ன சொல்றாரு? என்ன பண்ணு, உன்னை என்ன புரிஞ்சுக்கணும், என்ன பண்ணணும்? பக்தி யோகம் தான் பண்ணணும், வேற எதுவுமே செல்லாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நான் மும்பைக்கு போகிற ட்ரெயினில் உட்காந்துட்டு சென்னைக்கு போகணும்னு நினச்சா போக முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ முழுமுதற் கடவுளை நான் போய் சேரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பக்தி யோகத்தை தான் பண்ணணும். அதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். அதை வந்து அவரே சொல்லிட்டார். ஸோ அப்போ வந்து என்ன இருக்குது இல்லையா? ஸோ அதாவது இதுக்கு வந்து நம்ம அதாவது செல்ஃப் ரியலைசேஷன் வந்து
பிரம்மபூதன்றது என்ன? நான் வந்து ஜீவாத்மா, கடவுளுடைய அங்கத்துணுக்கு, நான் அவருடைய நித்திய சேவகன்றத வந்து கரெக்டா நம்ம பக்தியில ஆட்டோமேட்டிக்கா வந்து நமக்கும் அவருக்கு தெரிஞ்சுக்கிட்டு பக்தி பண்ண ஆரம்பிச்சு நம்மளுடைய லட்சியத்தை வந்து அடைய முடியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான செயல்படுத்தாலும் எனது தூய பக்தி, எனது பாதுகாப்பின் கீழ், எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். என்ன சொல்றாரு? என்னுடைய பக்தி என்ன செஞ்சுட்டு இருந்தாலும் அவன் எப்பவுமே என்னோட பாதுகாப்புல சாபம் கொடுத்தான். என்ன பண்ண அவன் இருந்தாரு இல்லையா? அவர் கிருஷ்ணன் வந்து அவர் பார்க்கிறாரு. கேட்டாங்க, நீ இந்திர நிறுத்தி கோவர்தனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுல இருந்து என்ன டேக் ஹோம் மெசேஜ் நம்ம தேவ சிறுதேவ வழி சோ அவங்க ஒரு வார்த்தையை நம்பி செஞ்சாங்க. சோ அவரெல்லாம் வந்து பாதுகாப்பு. அதனால இதுல வந்து நமக்கு டவுட்டே வேண்டாம், அவர் கண்டிப்பா பாதுகாப்பு கொடுக்குறாரு. யோசிச்சு பாருங்க, பிரபுபாதா எத்தனாவது வயசுல போனாது? 69வது வயசுல சன்னியாசம் எடுத்துட்டு மேற்கு சோ 12 வருஷத்துல 108 கோயில்களை கட்டினார் பிரம்மாண்டமா. யோசிச்சு பாருங்க. மாதாஜி நோ சவுண்ட். எப்ப இருந்து சவுண்ட் இல்ல பிரபு? இப்பதான் இப்போ ஒரு நிமிஷம். சோ பிரபுபாதா சொல்லும்போது கேட்டுட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி. இப்ப கேக்குது. கேக்குது. பிரபுபாதா தேங்க்யூ மாதாஜி. பிரபுஜி பிரபுபாதா சொல்லும்போது கேட்டீங்களா? அவர் வந்து பாத்தீங்கன்னா அம்பரிஷி பிரபுபாதா இல்ல, கிருஷ்ணருடைய கேக்கல கேட்டாங்க. கேக்கல மாதாஜி. அதெல்லாம் கேட்கலையா உங்களுக்கு? கேக்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க உடனே சொல்லிடணும். ஏன்னா நான் வந்து மொபைல்ல பண்ணிட்டு இருக்கேன், அதனால எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து பாத்தீங்கன்னா அம்பரிஷ் வந்து பாத்தீங்கன்னா துர்வாச முனி சாபம் கொடுத்தார் இல்லையா? அப்ப என்ன ஆச்சு? அவர் அமைதியா இருந்தாரு இல்லையா? ரெஸ்பாண்டே பண்ணல, அமைதியா இருந்தாரு. பட் கிருஷ்ணர் வந்து காப்பாத்தினார். அதே மாதிரி விரஜவாசிகள் என்ன பண்ணாங்க? கிருஷ்ணர் நீ வந்து இந்திர பூஜை பண்ணாத, வந்து பூஜை பண்ணலாம்னு சொன்னாங்க. அப்ப வந்து பெருமழையால அந்த கிராமத்தையே அழிச்சாரு. அப்ப அவரு காப்பாத்தினார். அதே மாதிரி கிருஷ்ணருக்கோசம் தன் வாழ்க்கைய பிரபுபாதா கூட பாத்தீங்கன்னா 69 வயசு துறவரம் எடுத்துட்டு போனார் இல்லையா? 12 வருஷத்துல பாத்தீங்கன்னா 108 கோயில் கலக்கினார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வந்து நான் இது எதனால எப்படி சாத்தியம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா சொல்றேன் பாருங்க, எனது பாதுகாப்பின் கீழ், எனது கருணையால் நித்தியமான அழிவற்றவை இடத்தை அழிகின்றார். வந்து எவ்வளவு பேரு கஷ்டம் நம்ம பார்த்தோம் இல்லையா? எத்தனையோ பேர் வந்து கோடி மக்கள் வந்து முயற்சி பண்ணுவாங்க, ஒருத்தர் தான் வந்து ஜெயிப்பாங்கன்னு நான் பார்த்தோம். அந்த கோல் அடையிறது ஒருத்தர் தான். சோ இது மாதிரி கடவுள் வந்து தூய நம்ம இங்க புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 58 படிங்க. 58 இது 56. ஓகே, இது படிக்கணுமா? 58 सर्वकर्माण्यपि सदा पूर्वानुमत्यपाश्रयः मत्सदादादवाप्नोति शाश्वतं पदम् अव्ययम्. ओके. मच्चित्तः सर्वदुर्गाणि मत्प्रसादात् तरिष्यसि अत चेतमहङ्कारान् रोध्यसि विनङ्क्षयसि. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா. நீ என்னை பற்றி உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். 2 பதில கிளியர் கட்டா சொல்லிட்டார். சொன்ன ம், பேச்சு கேட்டு என்ன ஆகும்? ம், எல்லா அழிந்து தடங்கள் வரும். அது இல்லைன்னு சொல்லல. தாண்டிடுவேன். ம், ஆனா நான் சொல்றத கேட்காம அகங்காரத்தோட ஆடுனேன்னு வச்சுக்கோவேன், அழிந்துடுவேன்னு சொல்லிட்டார். கிளியரா நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டார் இல்லையா? இப்ப நான் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சோ நான் வந்து இந்த ஆம், இதை வந்து நம்ம கிருஷ்ண உணர்வோட நம்ம எடுக்கணும் இல்லையா? கிருஷ்ணர் தான் நம்மளுடைய உண்மையான நண்பன் இல்லையா? அதுதான் பிரபுபாதா சொல்லியிருக்காரு கல்கட்ல. கிருஷ்ணா becomes the most intimate friend. ஓகேவா? He always puts a friend above himself to his friend. ஒருத்தங்க ஆம், திருப்தி பண்ற செயல இருக்கானோ அவருக்கு அவரே தன் இல்லையா? இடத்துல கேட்கும்போது நான் எங்க இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய கோலோக்குல விருந்தாவனத்துல இருக்கிறது இல்ல, நான் எப்பவுமே பக்தனுடைய இருதயத்துல தான் இருக்கிறேன், என்னோட வாசஸ்தலம் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்வார். சோ நமக்கு உற்ற நண்பன் அவர்தான். ஓகேவா? சோ நம்ம இந்த வாய்ப்பை வந்து தவற விடக்கூடாது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. 61 படிங்க மாதாஜி. हृदेशेऽर्जुन तिष्ठति राम्यन् सर्वभूतानि यनत्रारूढानि मायया. இங்க என்னடா அகங்காரத்தோட இருந்தா அழிஞ்சு போடுவேன்னு சொன்னாரு இல்லையா? இப்ப வந்து அர்ஜுனன் என்ன சொல்றாரு? நான் வந்து சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவருக்கு பயம், என்னோட தாத்தா, குருமார்கள், நண்பர்கள் எல்லாம் கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு இல்லையா? அவருடைய இயற்கையான அவனுடைய வேலை வந்து என்ன? சத்துக்கள் எதிரிகளை அழிக்கணும். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா தவறான அகங்காரத்தோட நான் இவங்களெல்லாம் கொன்னுடுவேனே, பாவி என் மேல வரும்ன்றனால அவர் என்ன சொல்றாரு? பட்டுல இருக்கிறதுனால அவர் கணக்கு போடுறாரு, இது நல்லது கெட்டதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் மறந்துட்டாரு, நான் வந்து கடவுளுடைய அங்கத்துனுக்கு அவர் சொல்ற மாதிரிதான் நான் செய்யணும் அப்படின்றத மறந்துட்டார். பட் இந்த எல்லாத்தையும் எடுத்து சொன்ன பிறகு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு இல்லையா? சோ நம்மளும் நம்ம வாழ்க்கையில செயல்களை செய்யணும்னா கடவுளுடைய வழிகாட்டுதல் படி நடக்கணும் இல்லையா? அர்ஜுனன் எப்படி கிருஷ்ணர் வார்த்தையை கேட்டுட்டு சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டாரு, அவங்களுக்கு தானே வெற்றி ஆச்சு. அது மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்? கடவுளுடைய வார்த்தையை நம்ம கேட்கணும். ஓகேவா? சர்வபூதானாம் ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவர்கள் இருதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுள் வழி நடத்துகின்றனர். ஓகேவா? சோ நம்ம வந்து முயற்சி பண்ணணும் சில இடத்துல. பட் கடவுள் வந்து என்ன பண்றாரு? நம்மள வந்து வழி நடத்துறார். ஆனா இந்த உயிர்வாழிகள் என்ன பண்ணுது? தன்னுடைய முன்ஜென்ம கர்ம வினையால அதை மறந்துடுது இல்லையா? இந்த உயிர்வாழிகள் வந்து பாத்தீங்கன்னா தனக்கு ஆசைப்படுது. எந்த தகுதி இருக்குதோ அந்த தகுதிக்கு ஏத்த பலனை தான் வந்து கடவுள் கொடுக்கிறார் இல்லையா? சோ இது இச்சைப்படுது. நம்ம ஒரு பொருளை வந்து இச்சைப்படுத்தணும்னு வச்சுக்கோ, ஆசைப்படுறோம், அதை வந்து கடவுள் வந்து சாங்ஷன் பண்றாரு, நீ அனுபவி ராஜான்னு சொல்லிட்டு. சோ நமக்கு வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும், நம்ம எதை மேல ஆசைப்படணும் இல்லைன்றதை நம்ம கேர்ஃபுல்லா எடுத்துட்டு நம்ம அவர்கிட்ட சரணாகதி ஆயிட்டு நம்ம பக்தி. ஹரே கிருஷ்ணா. 62 तमेव तमेव शरणं गच्छ सर्वभावेन भारत तत्प्रसादात् परां शान्तिं स्थानं प्राप्यसि शाश्वतं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. பரத வழி தோன்றலே, அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். சோ இங்க என்ன சொல்றாரு? கடவுள்கிட்ட நம்ம சரணடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கிடைக்கும்? அவருடைய கருணை நமக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து உன்னத இடத்தை, அதாவது என்ன சொல்றாங்க? நித்தியமான லோகமான கோலோக்குல விருந்தாவனத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இப்ப நம்ம இந்த பிக்சர்ல பாக்குறோம் இல்லையா? அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரதாப் ருத்ர மகாராஜா, ஒரிசாவனுடைய அரசர். அரசர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? எல்லாரும் பாருங்க அங்க.
தொடப்பத்தை வச்சுட்டு பெருக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஜெகநாத் ரத யாத்திரை நடக்குது இல்லையா? சோ கடவுள் ஜெகநாதன், இந்த உலகத்துக்கு எல்லாம் நாதன் ஜெகன், இவர் நாதன். அவரே ஒரு அலங்காரம் இல்லாம வேலையாட்களை வச்சு வேலை போயிட்டு அந்த தங்கத்தால அவங்க வந்து பெருக்கிறார் இல்லையா? அது வந்து கடவுளுக்கு குடிக்கக்கூடிய மரியாதை இல்லையா? அரசன் எவ்வளியோ மக்கள் வழி. பக்தர்கள் வந்து மனிதர் பக்தி பண்ணுவாங்க இல்ல, இவரோட நம்மள வந்து என்ன கடவுளுக்கு வந்து சேவை செய்யணும் இல்லையா? சோ நமக்கு புத்தி இருந்தா சேவை செய்யறது, புத்தி விட்டுட்டு போறது இல்லை. நிச்சயமா வந்து நம்ம அவருக்கு சேவை செய்யணும். ஹரே கிருஷ்ணா. சோ இவ்வாறு ரகசியமான காட்டில் மிக ரகசியமான இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய ஒன்றும் கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து கிளாரிட்டி கொடுத்துட்டார். இதை செஞ்சேன்னா ஹரே கிருஷ்ணா, இதை செஞ்சேன்னா உனக்கு நன்மை அடையும், இல்லை என்னது அழிச்சிடுவேன். ஏற்கனவே சாய்ஸ் கொடுத்துட்டார் இல்லையா? சாய்ஸ் கொடுத்து மாதாஜி நோ வாய்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப கேக்குது மாதாஜி. இப்ப அந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. 65 ஸ்லோகம். 65 ஸ்லோகமா? 65? 65. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றது? நீ இல்லையா? ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. உன்னோட வந்தனங்களை எனக்கு செலுத்து, உன்னோட நமஸ்காரங்களை எனக்கு பண்ணு. அப்படி நீ பண்ணிட்டே வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீ என்னை பத்தி நினை, எனக்கு பக்தி பண்ணு. அப்படி பண்ணும்போது நீ வந்து என்ன அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது 66 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 66 படிங்க மாதாஜி. 66 கேக்குதா நான் பேசுறது? சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அகம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு? நீ என்னென்ன பண்ணிட்டியோ அதெல்லாத்தையும் நிறுத்திடு. ஓகேவா? நிறுத்திட்டு நீ எனக்கு வந்து செய்ய, நான் ஒன்னும் abandon all varieties of religion, just surrender to me. இது மாதிரி யார் சொல்லுவாங்க? நான் வந்து உன்னை எல்லா பாவத்துல இருந்து காப்பாத்துறேன், பயப்படாதேன்னு அப்படின்னு சொல்றாரு. இது யாராவது சொல்லுவாங்க? உன் பாவத்தை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
கடவுள் ஒருத்தர் தான் சொல்லணும் இல்லையா? அதனால சொல்றேன், நீ இருந்தா நீ விடு, நான் வந்து அவர்கிட்ட சரணடைறேன். ஃபெய்த் அண்ட் லவ் ஒன் ஷுட் சரண்டர் இல்லையா? பக்தியோடனும் அன்போடும் அவர் நம்மள பாதுகாக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறார். நம்ம சரணடைறதுக்கு ரெடியா இருக்கிறோமான்னு தான் ஒரு கேள்வி இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ரெடியா? ஸ்லோகம் மாதாஜி 76 76 ஓகே மாதாஜி ஒரு நிமிஷம் ராஜன் இருங்க மாதாஜி. 76 சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 73 ல இருந்து சோ படிக்கணுமா? இந்த ரகசியம் 70 70 ல இருந்து ஹரே படிக்கணும். கிருஷ்ணா. எத்தனை ஸ்லோகத்துல இருந்து ஒரு மாதாஜி? நிமிஷம் 70 ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி. இந்த பரம ரகசியத்தை எனது 8 பக்தனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். ஓகேவா? சோ யார் இந்த விஷயத்த வந்து ஒருத்தவங்களுக்கு சொல்றாங்களோ அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது? அவர் நாட்டுக்கு வராங்கன்னு சொல்றாங்க. So, யார் ஒருத்தவங்க வந்து பத்தி வேற ஒருத்தவங்க சொல்றாங்களோ அவன் வந்து கடவுள் ரொம்ப பிரியமானவர். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வில் யாரும் இல்லை. அவனை விட பிரியமானது யாரும் முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ இது நம்ம வந்து இந்த விஷயத்த வந்து நம்ம வேற ஒருத்தவங்களுக்கு சொல்லணும். சோ இந்த ஞானத்தை கேட்கறதுனால என்ன நன்மைன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ மீது இல்லவருக்கோ ஒருபோதும் விளக்கக்கூடாது. அவர் பக்தி இல்லாதவனுக்கு எப்படி சொல்லாதுன்னு சொல்லிட்டார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. என்று அறிவிக்கின்றேன். மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்போம். மாதாஜி ஒண்ணும் ஸ்லோகம் கேட்கல மாதாஜி. மாதாஜி ஒரு 2 ஸ்லைடு தான் இருக்கு, முடிச்சிடலாம். சொல்லிட்டு போட்டுமா மாதாஜி? அதனால முடிச்சுங்க பண்ணுங்க. சொல்லிட்டு போட்டுமா? ஒரு 2 மினிட்ஸ் முடிச்சிடலாம். 76 படிங்க. 70 ஒரு நிமிஷம் இருங்க. எத்தனாவது ஸ்லோகம்? 67 ல இருந்து படிக்கட்டுமா? 76 சொல்றாங்க. 76 சொன்னாங்க. அப்போ 76 70 கண்டது. ஓகே. ராஜன் சம்ஸ்மிருத்ய சம்பாதம் இமம் அத்புதம் கேசவார்ஜுனயோ புண்ணியம் திருஷ்யாமி ச முகுர்முகு. ஹரே கிருஷ்ணா. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் இருக்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர் வாழும் மங்கள நமக்கு என்னப்பா லாபம்? நீக்கப்படுகிறது. புண்ணியம் செய்தவர்கள் வாழும் லோகத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பலஸ்துதி இருக்குது. பகவத்கீதையை கேட்கறதுனால இந்த இப்போ எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, இந்த மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. என்னை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலும் விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். இப்ப என்ன ஆத்ம ஞானம் வந்துருச்சு. நீங்க சொல்ற மாதிரி நான் நீ இதை பண்ணணும் அப்படின்னு முதல் வயசு நீ எத்தனை சொல்ற
அப்ப அர்ஜுனன் வந்து கரெக்டா முடிவு எடுத்தார் இல்லையா? சோ நான் வந்து நீங்க செய்யணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா? अर्जुन उवाच नष्टमूढस्मृतिर्लब्ध्वा त्वत्प्रसादान्मयाच्युत स्थितोऽस्मि गतसन्देहः करिष्ये वचनं तव. हरे कृष्ण. கரிஷே வச்சனம் தவ இல்லையா? அவர் சொல்ற மாதிரி செய்றேன்னு சொல்லிட்டாரு இல்லையா? So, இப்ப வந்து பாத்தீங்கன்னா, வந்து இப்ப வந்து இதெல்லாம் நடந்து அந்த சம்பாஷணை கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் அதை எல்லாம் அங்க ரிலே பண்ணிட்டு இருக்காரு. கிருஷ்ணர் இன்னும் ஆத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அந்த அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்பட்டது. இப்ப யாருக்கு மயிர்கூச்சம் ஏற்பட்டது? சந்தனுக்கு இல்லையா? யோகாக்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக ரகசியமான நேரடியாக கேட்டேன் இல்லையா? சோ இங்க வந்து பாருங்க, வியாசரின் கருணை அதை சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுறார் இல்லையா? அதுக்கு அடுத்தது, மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் சஞ்சயன் ஒவ்வொரு நிமிஷமும் யோசிச்சா சந்தோஷம் அடைஞ்சு சஞ்சயன் சொல்றார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இதை படிங்க மாதாஜி, லாஸ்ட் ஸ்லோகம். பிரபு நீங்க படிங்க. 73 படிச்சுட்டேன் மாதாஜி. நஷ்டம் படிங்க. 73 படிச்சுட்டேன். எத்திர யோகேஸ்வர இப்ப எத்தனை நாள் படிக்கணும்? संवादम् इमम् अद्भुतं केशव अर्जुनयो पुण्यं विश्यामि च मुहुर्मुहुः. हरे कृष्णा. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धर तत्र शीर्षयो भूतिर् ध्रुवादितिर्मतिर्मम. யோகிகளை இங்கெல்லாம் ஹரே கிருஷ்ணா. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் எல்லாம் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருக்காங்க. அங்க எல்லாம் என்ன வரும்? நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் வலிமையும் வரும் சொல்லிட்டு சொல்றாங்க. கரெக்ட் பிரபு. சோ அதுக்கெல்லாம் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் பக்கம் இருக்கலாம்? நம்ம அர்ஜுனன் பக்கம். அர்ஜுனன் யார் பக்கம் இருந்தாரு? கிருஷ்ணர் இல்லையா? சோ நம்ம கிருஷ்ணர் பக்கம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் இல்லையா? ஓகே. சோ நமக்கு வந்து அந்த வெற்றி, செல்வம், வலிமை எல்லாமே கிடைக்கும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து நம்மளோட 18வது அத்தியாயம் வந்து நிறைவடையுது. கேட்கறவங்களுக்கும் சொல்றவங்களுக்கும் நம்ம எல்லா பாவவிலிருந்து விடுதலை அடைகிறோம், நித்தியமான உயர்ந்த லோகத்துக்கு போறோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? ஸோ நம்ம கிருஷ்ணர் கிட்ட சரணாகதி அடையலாம். ஓகே. அந்த பக்குவத்தை வந்து ஆச்சாரியர்கள் மூலமா நம்ம பெற்றுக்கணும். ஸோ நம்ம இங்க L1 முடியுது. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்யஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. श्रीमद् भगवत गीता की. हरे कृष्ण महामंत्र की. All glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Nitai Gaurav Premanande. Hari Hari Bol. Hari Hari Bol. Hari Hari Bol. Thank you Mataji. Thank you Prabhuji. Hare Krishna. Mataji,
சொல்லுங்க பிரபு. மாதாஜி இப்போ நாளைக்கு இதே டயத்துல 8 ஸ்டார்ட் பண்றீங்களா எப்படி? பிரபு 5:30க்கே பிரபு. இதே அதான் L2 ஸ்டார்ட் பண்றீங்களா? ஆமா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி.